ஹாய், திஸ் இஸ் பாலேஷ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். லாஸ்ட் டைம் திருமலாவில் சீதா தீர்த்தம்னு ஒரு இடத்துக்கு போயிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த இடத்துல ஒரு பிளான்ட் ஒன்று இருக்குது. அதோட பேர் சிகஸ் பெடோமின்ட்டு பேர். அதுலேருந்து பூத்தது தான் இந்த ஃப்ளவர். இயர்லி ஒன்ஸு தான் இது பூக்கும். இந்த சிகஸ் பெடோமி ஃப்ளவர் ஆயுர்வேதிக்கில் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக இதை தண்ணியில் ஊற வச்சுட்டு நல்லா காய வச்சு அதுக்கப்புறம் பவுட்ரு பண்ணி பாலில் கலந்து சாப்பிட்டோன்னா ப்ளட்டு ப்யூரிஃபை ஆகுமா, இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் சால்வ் பண்ணுமா உடம்புல. ஸோ ஆயுர்வேதிக்கில் ரொம்ப முக்கியமாக இதை யூஸ் பண்ணுறாங்க. ஜஸ்ட்டு உங்களுக்கு சொல்லணும்னு தோணுச்சு, அதான் சொன்னேன். தேங்க்யூ.